நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா மாங்காடு. இங்கே 4 நாளாக தண்ணி நிற்கிது. யாரையும் வெளியே போக கூட முடியலங்க. அந்த காட்சியை பார்க்க தான் அங்கே பாருங்கள். மக்கள் 4 நாளாக அவதிப்பட்டுனுக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போகலங்க. முக்கிய அளவு தண்ணி நிற்கிதுங்க. 4 நாளாக முட்டங்கியே இருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே. இதுவரையும் எந்த அரசு அதிகாரியும் வந்து பார்க்கலங்க. இந்த குப்பைங்கள்லாம் எடுக்கல. இந்த மாதிரி இருந்தால் நோய் நொடி தாங்க வரணும். பசங்கள்லாம் வச்சுட்டு எங்கே வெளியே போவாங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது மாங்காடு மக்களோட நிலைமை. ஆனால் இதுவரையும் ஒருத்தர் கூட வரலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே தண்ணி தான் சுற்றி. 4 நாளாக வெளியே எங்கேயுமே வேலைக்கும் போகல, எங்கேயும் போகலங்க. அங்கே பாருங்கள். அந்த காட்சிகள் தான் இப்போ நம்ம காமிக்கிறோம் நம்மளோட இதில் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி ஒரே தண்ணிங்க. வீட்டு உள்ளேயும் தண்ணி ஃபுல்லாக முக்கியெல்லாம் நிற்கிதுங்க. யாருமே வெளியே போகலங்க. அந்த நிலமை தான் இப்போ ஆகிட்டு இருக்குது. தயவுசெய்து இதுக்கு எதனா வழி பண்ணித்தாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே மாங்காடு ஏரியா தாங்க ஃபுல்லாக. இப்படிக்கு சையத் சாதிக் நகர், அக்பர். வணக்கம், நன்றி.